அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவை சிக்கன், அதை முதல்ல ரெடி பண்ணிக்குவோம் வாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை ஒன்று, உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள், கலருக்காக கொஞ்சம் கேசரி பவுடர் போட்டுக்கலாம். இது தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழம், சிக்கன் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான இதை ரெடி பண்ணுவோம். ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான கேரட்டு, பீன்ஸ், வெங்காயம், முட்டைகோஸு, மல்லி இலை இதெல்லாம் இப்போ கட் பண்ணிக்கிறோம். சிக்கன் நல்லா கலராக வரணுன்னா கடையில் ஒரு ரெட் சில்லின்னு ஒன்று இருக்குது, அதுவும் போடலாம். அப்படி இல்லைன்னா ரெட் பவுட்ரு ஒன்று இருக்குது, அதை போட்டோம்னா நல்ல கலராக இருக்கும். இது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூளும் கேசரி பவுடரும் கொஞ்சோண்டு போட்டோம், அதனால தான் இந்த கலரில் இருக்குது.
गरम मसाला கொஞ்சம் சாதம் வந்து பதத்தில் வந்து வடித்து வச்சுருக்கோம். மிளகுத்தூள், கரம் மசாலா, சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு சுவை எப்படி இருக்குன்னு சொல்லலாம். செம்ம டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குங்க. கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.